ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, மண்ணெல்லாம் நாங்கள் போட்டாச்சு. ஃபவுண்டேஷன் வால் எழுப்பி மண்ணெல்லாம் நிரப்பியாச்சு. அதுக்கு மேலே இப்போ மேலே ஒரு தர மாதிரி போட்டலான்னு கான்க்ரீட்லேயே. ஸோ அதுக்காக கம்பி வெட்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மண்ணை இன்னும் நாங்கள் கடப்பாரை போட்டு இறக்கியாச்சு. இருந்தாலும் மேலே மண் போட்டு ஸோ இந்த வைப்ரேட்டர் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அது இன்னும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கும். நான் கண் கூட பார்த்தேன். அது அந்த ஸ்பேஸ் வைக்க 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 கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ் இறங்கிட்டே இருந்தது. ஸோ நல்லா இன்னும் டைட்டாக மண்ணை பேக் பண்ணுறதுக்கு இந்த இது ஹெல்ப் பண்ணும். இந்த கிளிப்பை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணாமல் ஆக்சுவலாக விட்டுருக்கேன். ஏன்னா அதோட பர்பஸ் உங்களுக்கு புரியும், அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன இது மட்டும் கிரே கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது எம்சாண்டு. நாங்கள் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணது கொஞ்சம் மழை தண்ணியில் ஊறி போயிருந்தது. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேணாம், அதை வேறு பர்பஸும் நம்ம யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஸோ இது மேலே கொட்டியாச்சு. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. என்னோடய வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ அடுத்த லெவல் காலம் ரைஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக நான் பார்க்குறேன். இது ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட். அதாவது கரையான் வர்றதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இதை மண்ணில் ஊற்றுவாங்க. பட் இதுவுமே ஒரு 2-3 இயர்ஸ் தான் எஃபெக்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அட்லீஸ்ட் இதுவாக போடுவோன்னு போட்டது. ஸோ இது கூட பண்ணாமல் நீங்கள் போடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இது முக்கியமான ஒரு ஒர்க்கு இது. ஸோ நீங்கள் வாங்குகிற ப்ராடக்டில் அந்த கேன்லேயே போட்டிருப்பாங்க எவ்வளோ லிட்டருக்கு எவ்வளோ தண்ணி கலக்கணுன்னு. அது பிராண்டுக்கு பிராண்டு வேரி ஆகும். இப்போ அதே மாதிரி நாங்கள் தண்ணியில் கலந்துக்கிட்டோம் அவங்க குறிப்பிட்ட மாதிரி. இப்போ கடப்பாறையால் ஒரு அடிக்கு ஒரு அடி குழி ஒன்று நோண்டிக்கணும். ஒரு அடி நீளம் இல்லை 6 அடி கீழே டெப்த்தில். அதில் நல்லா ஃபுல்லாகிற வரைக்கும் அதில் ஊற்றணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும். அதாவது நம்ம தண்ணி கலந்தது யூஸ் போடுறது பெட்ரு. சும்மா லைட்டாக காட்டக்கூடாது. கம்ப்ளீட்டாக அது மாதிரி நிரம்புற வரைக்கும் யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. என்னோடய வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பை பாய்.